ஹலோ மக்களே, மிக்ஸி வாங்கியிருக்கோம் பிரீத்தி. 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக் எல்லாம் வரும். ஓகே, நான் ஓப்பன் பண்ணுறேன். பாக்ஸ் ஓகே வாங்க சொன்னோம். அஜெண்டாவா தேவை கேட்பது, அதனால தான் அவள் வாங்க சொல்லியிருப்பா. பாருங்க மக்கள், ப்ராப்ளம். ஜார் இருக்கு, சேம் அதே தான். செக் பண்ணியிருக்கேன். பழசும் வந்து இதுதான், இதுதான் பிரீத்தி தான். இது வேற மாடல். ஜாரு சொல்ல பெரிய மாதிரியே தான். அது சின்னதாக ஆச்சு, பழைய 16 வருஷம் அதான் அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ ஜாக்கில் நிறைய இடையில மாற்றம் வாங்கினேன். ஆமாம், இந்த இடையில போடணும். ஓகே, போடுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு குட்டி ஒரு எண்ணெய் ஊற்றி வைக்கிற பாத்திரம் வாங்கினேன். ஸோ அந்த ரேட் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஜெயச்சந்தரில் பரவாயில்ல, வெளி கடைங்களை விட ஜெயச்சந்தரில் நல்லா இருக்கு. இது 135. இது முடி இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது வரும் கரண்ட், அந்த எல்லாருமே யூஸ் பண்ணுறது. குட்டி குட்டி பேசன் நல்லா இருக்கு. பேசன் பேசன் ஓகே மக்களே, அவ்வளோதான்.